ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கிளாஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு தியான யோகம் பார்க்க போறோம். அதாவது அத்தியாயம் 6 தியான யோகம் சாங்கிய யோகம் அப்படின்றது சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அதாவது பகவத்கீதையில மொத்தம் வந்து 18 சாப்டர்கள் இருக்கு. அதுல மொதல் 6 சாப்டர்கள் வந்து கர்மயோகம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நடுவுல உள்ள 6 சாப்டர் 7ல இருந்து 12 வரைக்கும் நம்ம பக்தி யோகம் பத்தி தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் 13ல இருந்து 18 வரைக்கும் ஞான யோகம் பத்தி நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்போ இன்னைக்கு அத்தியாயம் 6 பார்க்கிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கர்ம யோகம் பத்தி நம்ம பார்த்தோம். யோகம் அப்படின்றதுனா சோல சூப்பர் சோலோட கனெக்ட் பண்ற சாதனம். அப்போ ஆக்டிவிட்டிஸ் மூலியமா நம்ம எப்படி பகவானோட பந்தப்பட முடியும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதாவது வந்து கர்மா செயல், கர்மான செயல்கள் மூலியமா நம்ம தினப்படி நிறைய செயல்கள் செய்யறோம். அந்த செயல்களை பகவானோட நம்ம சம்பந்தப்படுத்தி நம்ம செய்யும்போது நம்மளுக்கு குணங்களோட தாக்கங்கள் வராது. அதனால இந்த மெட்டீரியல் பாண்டேஜ்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். இந்த ஜட உலகம் இருக்கு இல்லைங்களா? இதுல இருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வில் செயல் அதுதான் வந்து இருக்கலையே சிறந்தது அப்படின்றத நம்ம நேத்திக்கு பார்த்தோம். அதுல வந்து 2 ஸ்டோரி நம்ம பார்த்தோம். ஒண்ணு வந்து அம்பரீஷ் மகாராஜா ஸ்டோரியும், இன்னொன்னு வந்து நிர்க மகாராஜா ஸ்டோரியும் பார்த்தோம். அப்போ ஒரு டிவோட்டியா இருந்து நம்ம வந்து வாழ்க்கையை வாழும்போது நம்மளோட செயல்களை செய்யும் போது அதுல எதனாலும் குறைகள் வந்தது அப்படின்னா கூட அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும், அது நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதுக்கு பார்த்தோம்னா பிரகலாத் மகாராஜ் எல்லாருமே நம்ம உதாரணமா பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர் டிவோட்டிஸோட சரித்திரங்கள் அப்படி இருக்கு. அதே வந்து ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்டை எதிர்பார்த்து நம்ம தான் வந்து எல்லாத்துக்கும் கண்ட்ரோலர், நம்ம தான் வந்து எல்லாத்தையும் செய்யறோம் அப்படின்ற ஒரு ப்ரொப்ரைட்டர்ஷிப் அதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது அதுல ஒரு சின்ன ஒரு தவறுதல் தெரியாம நடந்தா கூட அதுக்கு நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நம்மளுக்கு அதுக்கான பலனை நம்ம அனுபவிக்க வேண்டியதா இருக்கும். அப்போ எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும், பகவானோட சம்பந்தப்படுத்தி நம்மளோட செயல்களை செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 6 தியான யோகம். அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரணாம். हरे कृष्णा। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर उन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादाल सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन्निति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வந்து அத்தியாயம் 6 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 5ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சுருக்கம். அது அத்தியாயம் 5ஓட சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதுல பாத்தீங்கன்னா சந்நியாசா அல்லது கர்மயோகா இருக்கல ரெண்டுல எது சிறந்தது அப்படின்றத அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட கேட்டிருப்பாங்க. சந்நியாசம் அப்படின்றது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா துறவரம் இல்லைங்களா, செயல்கள் இல்லாம இருக்கிறது, ரினவுன்ஸ்டா இருக்கிறது. அதே கர்மயோகா அப்படின்றது செயல்களை செய்யறது. இது ரெண்டுல எது சிறந்தது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ பகவான் என்ன சொல்றாங்க, ரெண்டுமே முக்தி கொடுக்கும், ஆனா வந்து கர்மயோகா தான் சிறந்தது அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. எஸ் ஸ்ரேய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் கர்மயோகா சந்நியாசா, அதுல வந்து கர்மயோகம் தான் சிறந்தது அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. கர்மயோகோ விசிஷ்யதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுட்டோம். நிஷ்காம கர்ம பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம, தாமரை இலை மேல உள்ள தண்ணீர் மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட செயல்களுக்கான பலன்கள் எதுவும் எதிர்பார்க்காம பகவானுக்காக நம்ம செய்யற செயல்கள், அதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகா. அப்போ செயல்கள் செய்யறதுதான் சிறந்தது. செயலின்மைன்றது சிறந்தது கிடையாது. செயல் செய்யறது நல்லது. அது பக்தி தொண்டா இருக்கணும், பகவானுக்காக செய்யறதா இருக்கணும். அதுல நம்ம பிரிஸ்கிரைப் டியூட்டியும் நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம எந்த ஒரு பியூர் டிவோட்டிஸை நம்ம நிறைய பார்த்தாலும் எல்லாருமே வந்து கிங்கா தான் இருப்பாங்க, ராஜ்யம் ஆள்ற ராஜாவா தான் இருப்பாங்க. அப்படின்ற பட்சத்துல அப்படி அந்த மாதிரி நல்ல தர்ம வழியில ராஜ்யத்தை நடத்துற கிங் இல்லாம என்னது பியூர் டிவோட்டிஸ் தான் இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பக்தி சேவை செய்யறதா சிறந்தது. நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியோட பக்தி செய்யறதா சிறந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நிஷ்காம கர்மயோகா தான் சிறந்தது. அது என்ன பண்ணும், கர்ம பந்தத்தில், ஏன்னா நம்ம வந்து இப்போ கர்மம் அப்படின்றது செயல்கள். அப்போ நம்ம மூணு குணங்கள்ல இருந்து நம்ம வந்து செயல்கள் செய்வோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சத்துவகுணத்துல இருந்து செய்யற செயல்கள் நல்லதா இருக்கும், அது வந்து நம்மளுக்கு சொர்க்கத்தை கொடுக்கும். அதே வந்து ரஜோகுணத்துல இருந்து செய்யறது நம்மளுக்கு பந்தத்தை ஏற்படுத்தி இந்த அட்டாச்மெண்ட் இருக்கும், இந்த மெட்டீரியல் டிசைர்ஸ்ல மறுபடியும் இந்த பூலோகத்திலே பிறவி எடுப்போம். அதே வந்து தமோ குணத்துல இருக்கும்போது நமக்கு அதர்மங்கள் செய்யற எண்ணங்கள் வந்துடும். அப்போ அதனால நரகங்கள் போகிற வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த மாதிரி பந்தங்கள் ஏற்படுத்துது. நம்ம குணத்துல இருந்து நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது நம்மளுக்கு பந்தத்தை ஏற்படுத்தும். அப்போ இதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா சுத்த சத்துவகுணம், பியூர் சத்துவகுணம் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். அதுதான் என்னன்னா பகவானுக்கு செய்யற பக்தி தொண்டு, அதுதான் பகவானுக்காக செய்யற டிவோஷனல் சர்வீஸ். அந்த மாதிரி செயல்கள் தான் நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. குர்வன் அப்படின்னா லிப்யதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை அப்படின்றத நம்ம ஸ்லோகம் நம்பர் 5.17 to 5.29 வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. ப்ளீஸ் ஃபார்முலா நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 5.29ல. ஏன்னா பகவான் தான் எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, சுப்ரீம் கண்ட்ரோலர், அவங்க தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்க, அவங்களோட கண்ட்ரோல்ல தான் எல்லாமே இருக்கு அப்படின்றத நம்ம உணரணும். ஏன்னா நம்மளோட கண்ட்ரோல்ல எல்லாமே இருக்கு அப்படின்னா கிடையாது இல்லைங்களா. ஏன்னா நம்மளுக்கு வர நோய்களை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி நம்மளுக்கு ஏதோ ஒரு கஷ்டங்கள் வருதுன்னா அதையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் நம்ம ஒரு மாயையில இருப்போம், என்னோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்ற ஒரு மாயையில இருக்கும் இல்லைங்களா. அப்போ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்ப போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கும் போது போகும். நேற்றுக்கு நம்ம அதை தான் பார்த்தோம். சுப்ரீம் கண்ட்ரோலர் பகவான், அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் வெல்விஷர், எல்லாருக்கும் நன்மைகளே செய்றவங்க பகவான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நம்ம வந்து ஏதோ ஒரு மெட்டீரியல் விஷயத்துல ஏதோ ஒரு விஷயத்த நம்ம எதிர்பார்ப்போம். ஒரு நல்ல வேலையோ இல்ல வந்து ஒரு செல்வமோ இல்ல ஒரு வீடோ அந்த மாதிரி, இல்ல பிள்ளைங்களோட நல்ல ஒரு படிப்போ, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு எதிர்பார்ப்போம். அது கிடைக்கலன்னு நம்மளுக்கு மனசுக்கு வருத்தமாயிட்டு பகவான் வந்து நம்ம மேல கருணையாவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம் இல்லைங்களா. பொதுவா நம்ம பகவான் கிட்ட ஒண்ணு எதிர்பார்த்து அது கிடைக்கல அப்படின்னா அது இந்த மெட்டீரியல் விஷயங்களா தான் இருக்கு இல்லைங்களா. ஆனா பகவான் வந்து எல்லாருக்கும் சரிசமமானவங்க. எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா லிவிங் என்டிட்டியுமே பகவானுக்கு ஒண்ணுதான் இல்லைங்களா. அதாவது மரம், செடி, கொடிகள், விலங்குகள், பறவைகள் எல்லாமே. அதே மாதிரி நம்மளும் ஹியூமன் பீயிங்ஸும். அப்ப எல்லாருக்கும் என்ன கொடுக்குறோமோ அது சரிசமமா பகவான் கொடுத்திருக்காங்க. என்னது, சூரியன், வெப்பம், இந்த காற்று, தண்ணீர் இல்லைங்களா, நிலம். இதுல ஏதாவது ஒண்ணு ஒரு நாள் வரலைன்னா தான் நம்ம பகவான்கிட்ட கேட்க முடியும், எங்களுக்கு ஏது நீங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது எல்லாத்தையும் பகவான் என்ன பண்றாங்க, எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. எல்லாரும் அது வந்து எல்லா லிவிங் என்டிட்டியும். ஆனா நம்ம கேட்கறது எல்லாமே நம்மளுக்கு பர்சனலான விஷயம், நம்ம பகவான்கிட்ட கேட்கிறோம். அந்த மாதிரி விஷயம் தான் என்ன பண்ணுது, நம்மள மெட்டீரியல் பாண்டேஜ்ல கொண்டு வருது. இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து நம்மளோட கர்ம வினைக்கு ஏத்த மாதிரி தான் நமக்கு
கிடைக்கும். எதுவுமே வந்து நம்ம இப்ப நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா, அது நம்மளோட கர்மாவுல இருக்கணும். அப்பதான் அந்த நல்லது நமக்கு கிடைக்கும். அதுவும் கூட எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்லது வேணும் அப்படின்னு நம்ம பகவான்ட்ட கேட்கிறோம் இல்லைங்களா? ஒரு கெட்டது வேணும்னு நம்ம கேட்கறது இல்ல. ஆனா கேட்டது கேட்காத அப்பயும் நம்மளுக்கு அது கிடைக்குதுன்ற பட்சத்துல, கர்ம வினையினால கிடைக்குதுன்ற பட்சத்துல, நல்லதையும் நம்மளுக்கு என்னது, நம்ம கேட்காமலே நமக்கு அது வரும் அப்படின்றதாங்க தாத்பரியம். இல்லைங்களா? ஏன்னா நம்ம நல்லது வேணும் நம்மளுக்கு கேட்டு தான் நம்மளுக்கு நடக்கணும் கிடையாது. அந்த சுக்ருதி இருக்கு, அந்த கர்மா நமக்கு இருக்கு அப்படின்னா, அந்த நல்லதும் நமக்கு அவசியம் கிடைக்கும். அப்படின்ற பட்சத்துல நம்ம வந்து மெட்டீரியல் விஷயங்கள் எதையும் கேட்டு பகவான் அந்த மாதிரி நம்மளுக்கு குடுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படுறத விட, நம்ம என்ன பண்ணணும், பக்தி தொண்டு பண்ணணும். பகவான் எல்லாருக்கும் சரிசமமானவங்க. ஆனா எல்லாருக்கும் வெல் விஷர் அவங்க. எல்லாருக்கும் வெல் விஷிங் ஃப்ரெண்ட் அவங்க. எல்லாரோடையும் நித்தியமா இருக்காங்க இல்லைங்களா? எல்லா லிவிங் என்டிட்டி நம்ம கிட்ட மட்டும் இல்ல, எல்லா உயிரினங்கள்கிட்டயும் பகவான் இருக்காங்க. சூப்பர் சோலா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். பரமாத்மாவா எல்லாரோட இதயத்திலும் அவங்க இருக்காங்க அப்படின்றத என்னைக்குமே நம்மள தனியா விட்டதே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி தாத்பரியத்தெல்லாம் நம்ம உணரும்போது என்ன ஆகும்? நம்மளுக்கு ஒரு புரிதல் ஏற்படும் இல்லைங்களா? அப்போ நம்ம ஸ்பிரிச்சுவலா நல்லபடியா நம்மளால டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மளால ப்ராக்ரஸ் ஆக முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் பகவத்கீதை, பாகவதம், அதுவும் முக்கியமா பியூர் டிவோட்டீஸோட வாழ்க்கைய வந்து நம்ம என்ன பண்ணணும், பியூர் டிவோட்டீஸ்னது ஆச்சாரியர்கள் அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களோட வாழ்க்கைய நம்ம வந்து உன்னிப்பா அவங்க எப்படிலாம் ஹேண்டில் பண்ணிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க பார்க்க நம்மளுக்கும் என்ன பண்ணும், அந்த குணம் வரும். ஏன்னா நம்ம யாரோட அசோசியேட் ஆகுறோமோ அந்த குணம் தான் நமக்கு வரும். அப்ப நம்ம நல்லவங்களோட நம்ம பழகும்போது ஆச்சாரியர்கள், அப்புறம் வந்து பியூர் டிவோட்டீஸோட கதைகள் அதெல்லாம் நிறைய கேட்க, பகவானோட லீலைகள்லாம் கேட்க கேட்க நமக்கும் என்ன ஆகும், அந்த குணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதே நம்ம வந்து ஒரு மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ் உள்ளவங்களோட அந்த மாதிரி நம்ம தமோ குணத்தோட ரஜோ குணத்தோட நம்ம பழகும்போது நமக்கும் அந்த குணம் வரும். அதுக்கப்புறம் நமக்கும் அதுக்கான உடம்பு கிடைக்கும், அதுக்கான பிறவிதான் நமக்கும் கிடைக்கும். அப்ப நம்ம பகவானோட நம்மள சம்பந்தப்படுத்திக்க நம்ம கிட்ட உள்ள இம்பியூரிட்டிஸ் எல்லாமே விலகி போய் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நம்மளுக்கு சுத்த சத்துவ குணம் வரும். நம்ம பகவானுக்கு பக்தி தொண்ட சிறந்த முறையில நம்மளால செய்ய முடியும் அப்படின்றதான் தாத்பரியம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 6. அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல் 6.1 to 6.9 வரைக்கும் சம புத்திர் விவஷ்யதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் எத்தனை நிலைகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். 6.10 to 6.32 வரைக்கும் ரகசி சித்திதா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக ஏன் மனத்தை கட்டுப்படுத்துங்கள் அப்படின்றத 6.33 to 6.36 வரைக்கும் அப்பியாசேனது கௌந்தேய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன அப்படின்றத 6.37 to 6.45 வரைக்கும் நம்ம பார்ப்போம். சுஷீனாம் ஸ்மிருதினாம் கேஹே அப்படின்ற வாக்கியத்தின் மூலமா ஸ்லோகத்தின் மூலமாக பக்தி யோகி மிக உயர்ந்த யோகா, அதாவது பக்தி யோகம் தான் மிக உயர்ந்த யோகம் அப்படின்றது இங்க பகவான் நமக்கு சொல்றாங்க. 6.46 to 6.47 வரைக்கும் அதுதான் நம்மளுக்கு அடுத்த அத்தியாயம் 7வது அத்தியாயத்துல இருந்து நம்மளுக்கு பக்தி யோகா எப்படி பண்றது, பக்தி யோகம் டிவோஷனல் சர்வீஸ் எப்படி பண்றதுன்றத பகவான் முழுமையா நமக்கு கொடுத்திருப்பாங்க. அப்ப யுக்த மனோ மதஹ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இது எல்லாத்தையும் விரிவா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். யோகா என்றால் என்ன? இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் யோகா பண்ணுவாங்க இல்லைங்களா? நிறைய யோகா கிளாஸஸ் எல்லாம் நம்ம போறோம். நிறைய பேர் போறதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, யோகா போகும்போது அவங்களுக்கு உடல் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கும் இல்லைங்களா? பதஞ்சலி முனி அப்படின்றவங்க தான் என்ன சொன்னாங்க, யோக சாஸ்திரத்தை எழுதினாங்க. அதாவது வேத வியாசர் வந்து வேதங்கள்லாம் தொகுத்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்தாங்க. அதுல யோக சாஸ்திரத்தை பதஞ்சலி முனிக்கு கொடுத்திருந்தாங்க. அவங்க யோக சாஸ்திரத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்போ அதன்படிக்கு யோக சாஸ்திரத்தை கத்துக்கும் போது நம்மளோட உடல் என்ன ஆகும், நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கும், மனநிலையும் ஆரோக்கியத்தோட இருக்கும். சரிங்களா? எதனால உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அவசியம் இருக்கணும். ஏன்னா இதுதான் சாதனம். பக்தி தொண்டு நம்ம செய்யணும் அப்படின்னா நம்மளோட உடல் நம்மளுக்கு எப்படி இருக்கணும், ஆரோக்கியமா இருந்தால்தான் நம்மளால பக்தி தொண்டு பண்ண முடியும். இந்த உடலை எதுக்காக பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி சேவை செய்யறதுக்காக தான். இந்த ஆத்மா பக்தி சேவை செய்யும் போது மட்டும்தான் திருப்தி அடையும், நித்தியமான சந்தோஷத்தையும் நித்தியமான அமைதியும் பெற முடியும், பகவானை அடைய முடியும், பகவானை திருப்தி பண்ண முடியும். அப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், அவசியம் நம்ம வந்து இந்த யோக சாஸ்திரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த உடல் ஆரோக்கியமா இல்லைன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, பக்தி சிறந்த முறையில் நம்மளால செய்ய முடியாது. ஆனா வெறும் இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த உடல் ஆரோக்கியத்துக்கான யோகா மட்டும்தான் செய்யறாங்களே தவிர அதுல என்ன மிஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தின்ற ஒரு விஷயம் மிஸ் ஆகுது. வெறும் உடம்பை மட்டும் பராமரிக்கிறாங்களே தவிர ஆத்மாவுக்கு தேவையான பக்தி அதுல இல்லாம போயிடுது இல்லைங்களா? அப்ப அதுவும் சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும், முழுமை பெறும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். யோகாசனம் என்றால் கனெக்டிங், அதாவது
நம்மள பகவானோட கனெக்ட் பண்ற விஷயம் அப்படின்றத பார்க்கிறோம். அஷ்ட அங்க யோகா. அஷ்டாங்க யோகா தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. 8 அஷ்டன 8 அங்கன லிம்ஸ், நிலைகள். சரிங்களா? அதுக்கப்புறம் யோகா இணைப்பு, பகவானோட நம்மள இணைக்கிற வழி. அப்போ அஷ்டாங்க யோகா 8 அங்க நிலைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா யமம். ஃபர்ஸ்ட் வந்து யமம், வெளிப்புற பண்புகள். அதுதான் வந்து யமம். அதுல நம்ம தெரிஞ்சுப்போம். அதாவது இப்போ தவம் செய்யறதா அஷ்டாங்க யோகான்றது மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி சென்சஸ கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து தவம் பண்றது. அதுதான் வந்து அஷ்டாங்க யோகா. அப்ப அதுல நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, வெளிப்புற பண்புகள். அது என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம கண்டிப்பா ஒரு சுத்தமான இடமா இருக்கணும், பாதுகாப்பான இடமா இருக்கணும், அப்புறம் அது வந்து எப்படி இருக்கணும், சேஃபான இடமா இருக்கணும், அமைதியான இடமா இருக்கணும் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், தியானம் பண்ண முடியும். நல்ல கச்சகச்சன்னு இருக்கிற ஒரு பிஸியான இடத்துல நம்மளால உட்காந்து தியானம் பண்ண முடியுமான்னா அது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை இல்லைங்களா? அப்போ அதுக்கேத்த மாதிரி ஒரு அமைதியான, அப்புறம் நல்ல சுத்தமான தூய்மையான இடமா இருக்கணும், அப்புறம் பாதுகாப்பு உள்ள இடமா இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுதான் யமம், வெளிப்புற பண்புகளை பார்க்கிறது. நியமம் அப்படின்றது உட்புற பண்புகள். அதாவது அவங்களோட பழக்க வழக்கங்கள், சாப்பிடுறது, தூங்குறது, அப்புறம் இந்த மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் எந்த அளவு இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒழுங்குமுறைப்படுத்துறது தான் நியமம் அப்படின்றது. அதுக்கப்புறம் ஆசனம். ஆசனம்ன்றது நிறைய ஆசனங்கள் இருக்கு இல்லைங்களா? பத்மாசனம் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. இந்த ஒரு கால் மட்டும் ஒரு கால்ல நின்று கை மேல தூக்கி அந்த மாதிரிலாம் தவம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா எந்த ஆசனத்துல இருந்து தவம் பண்ண முடியுமோ அந்த ஆசனத்தை அவங்க என்ன பண்ணணும், அவங்க வந்து தேர்ந்தெடுத்து தியானத்தை அவங்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் பிராணாயாமம். பிராணாயாமம்ன்றது மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மளோட கால அளவு, நம்மளோட இந்த லைஃப் ஸ்பேன் வந்து நம்மளோட மூச்சோட கணக்குலதான் இருக்கு அப்படின்றதுதான் தாற்பயம். அப்போ மூச்சு பயிற்சின்றதும் நம்மளோட மனநிலையை வந்து சீர்படுத்தும், உடலையும் மனநிலையும் சீர்படுத்தும். அப்ப அந்த மூச்சு பயிற்சி அது வந்து ஒரு ப்ராப்பரான விஷயம் இருக்கு. அதாவது மூச்சு உள்ள இழுத்து அப்புறம் வெளியில விடுறது, அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வந்து ப்ராப்பரா அதை வந்து கடைபிடிப்பாங்க. அதுக்கப்புறம் பிரத்யாகாரா, அது வந்து புலன்களை அடக்குதல். பிராணாயாமம் மூச்சு பயிற்சி மூச்சு சமநிலை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் புலன்களை அடக்குதல், அந்த விஷயங்கள் அவங்க பார்ப்பாங்க. பிரத்யாகாரன்றது அதுதான். சென்சஸ் வந்து எந்த இடத்துலயும் அலைப்பாயாம அதை வந்து கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. அப்புறம் தாரணை. எப்போ சென்சஸ் வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சோ மனம் என்ன ஆகும், கவனம், அந்த கான்சென்ட்ரேஷன் அது வந்து ஒருமுகப்படும் இல்லைங்களா? அப்ப கவனத்தை ஒருமித்தல், அதுதான். அதாவது மைண்டை வந்து இந்த இடத்துல ஒரு நிலைப்படுத்துதல். இது வந்து சென்சஸ் அடக்குறது. இது அடக்குதல்ன்றது எதுன்னா பிரத்யாகாரம். அது வந்து தாரணைன்றது மனதை ஒரு நிலைப்படுத்துற விஷயம். இது எல்லாமே செஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா அடுத்த நிலைக்கு என்ன என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தியானம். தியான நிலையில அவங்க இருப்பாங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அவங்களால அவங்களால என்ன பண்ண முடியும், தியானிக்க முடியும். அந்த தியானமே நல்ல நிலைக்கு அடையும் போது அது சமாதி நிலை அப்படின்றது ஒரு நிலை வரும். அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த நிலை. ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு. அப்ப அவங்களுக்கு வெளியில என்ன நடக்குதுன்றதே தெரியாது. அதுதான் நம்ம நிறைய பார்ப்போம் இல்லைங்களா? வெளியில நல்ல தியானத்துல இருக்கிறவங்களுக்கு வெளியில என்ன நடந்தாலும் தெரியாது. அதே மாதிரி அவங்க மேல ஏதாவது எறும்பு குத்து கட்டினாலும் அவங்களுக்கு அது தெரிய வராது. அந்த அளவுக்கு அவங்க ஆழ்ந்த அந்த தியானத்துல இருப்பாங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். அப்ப இந்த 8 நிலைகளும் யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, இந்த 8 நிலைகளையும் கரெக்டா அப்படியே படிப்படியா ஃபாலோ பண்ணி வரும்போது சமாதி நிலை வரும். அப்ப அவங்க தியான நிலையில முழுமை பெற்றிருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதை பத்தின விரிவான விளக்கங்களை நம்ம வர வர பார்க்கலாம். மாதாஜி 5.27 to 28. 5.27 to 28. Okay. ओम श्री परमात्मने नमः. स्पर्शन कृत्वा बहिर्बाह्यान् चक्षुश्चैवान्तरे भ्रुवोः प्राणापानौ समौ कृत्वा नासाभ्यन्तरचारिणौ यतेन्द्रियमनोबुद्धिर्मुनिर्मोक्षपरायणः विगतेच्छा भयक्रोधो यसदा मुक्त एव सः. हरे கிருஷ்ணா. எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, அதாவது 5.27 28 அதுல வந்து சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, எல்லா புறப்புலன் விஷயங்களையும் அதாவது சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் அது எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே நிறுத்தி, புருவ மதில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, புருவ மத்தியில
கண்களையும் பார்வையும் நிறுத்தி நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றில் இருந்து விடுபடுகின்றான். எப்பொழுதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. அப்ப இது எல்லாமே எதுல வருது? அஷ்டாங்க யோகால அந்த அஷ்ட அங்கங்கள்ல வருது இல்லைங்களா? அதாவது புலன் விஷயங்கள், சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் புருவ மத்தியில என்ன பண்ணணும்? நிலைநிறுத்தணும் இல்லைங்களா? கண்களையும் பார்வையும் நிலைநிறுத்தி அதாவது அந்த மூச்சு காற்றையும் சமநிலைக்கு கொண்டு வந்து மனம், புலன்கள், அறிவு இவற்றை எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்? கட்டுப்படுத்தி முக்தியை விரும்புறவங்க எப்படி இருப்பாங்க? ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு இருப்பாங்க. எப்போதும் இந்நிலையில இருக்கிறவங்க முக்தி அடைந்தோனே அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. மத்தாஜி 6.6. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத षष्ठोऽध्यायः. बन्धुरात्मात्मनस्तस्य येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्तेतात्मैव शत्रुवत्. மனத்தை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது மனம் அதுதான் ஆசைகளை ஏற்படுத்துற இடம் இல்லைங்களா? புறப்பொருள் விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அதை பார்த்ததும் நம்ம சென்ஸ் என்ன பண்ணணும்? ஆக்டிவேட் ஆயிடும். அதை அடையணும் அப்படின்ற ஒரு விஷயம் அதுக்கு எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்சஸுக்கு அந்த ஆசை இருக்குமா? இல்ல மனம் என்ன பண்ணும்? அது மேல விருப்பத்தை கொண்டு வரும் இல்லைங்களா? அப்போ மனம் அதுதான் இருக்கிறதுலே நம்மள டிஸ்டர்ப் பண்ணும். ஃபிளிக்கரிங்கா வச்சிருக்கோம். நம்மள எப்பயுமே என்ன பண்ணும்? ஒரு ஆன்சைட்டி, அதாவது ஏதாவது ஒன்று அடையணும் அப்படின்ற ஒரு விருப்பங்கள்லாம் மனத்துலதான் வருது. அப்ப மனத்தை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன். மனத்தை வென்றவன் அப்படின்னா எந்த வகையில மனதை நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிப்புற விஷயங்கள்ல, அதர்மமான விஷயங்கள்ல அதை நிறைய அலைப்பாய விடாம வச்சிருக்கும் போது அது சிறந்த நண்பன். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். அதே அதர்மம் தெரிஞ்சும் அது மேல விருப்பப்பட்டு அதை அடையணும் நினைக்கும் பொழுது அது என்ன ஆயிடுது? அது நமக்கு விரோதியா மாறிடுது. அப்ப மனம் ஒரு விஷயத்த ஆசைப்பட்டுச்சு அப்படின்னா அது நல்லதா இருக்கு அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். அந்த விஷயங்கள் நம்ம செயல்படுத்தலாம். பக்தி சேவை பண்றதுல செயல்படுத்தலாம். இல்ல நல்ல காரியங்கள்ல அதை நம்ம செயல்படுத்தலாம். ஆனா அதே தப்பான விஷயத்துல அது ஆசைப்படுது அப்படின்னா அதை கட்டுப்படுத்த தவறுறவங்களுக்கு என்ன ஆயிடுது? அதுவே விரோதியா மாறி அவங்களுக்கு என்ன ஆயிடுது? கஷ்டங்களை கொண்டு சேர்க்குது. அப்ப மனம்தான் என்ன பண்ணுது? நம்மள நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் செய்யறதுக்கு போகுது. ஆனா அதை கண்ட்ரோல் பண்ணணும். எதுல நல்ல விஷயங்களுக்கு கொண்டு வரணும், கெட்ட விஷயங்களுக்கு போகாம நம்ம பாத்துக்கணும். கெட்ட விஷயங்களுக்கு போனா, அதாவது அதர்மத்துக்கு போனா அது என்ன ஆயிடுது? அது நமக்கு கஷ்டங்களை கொண்டு சேர்க்கும், விரோதியா மாறிடும் அப்படின்றது தாத்பரியம். மாதாஜி 6.10. योगी युञ्जीत सततम् आत्मानं रहसि स्थितः एकाकी यत चित्तात्मा निराशीर परिग्रहः. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனத்தை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்து ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது யமம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கான விஷயங்கள் தான் நம்ம இங்க பார்க்கிறது. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மா இதெல்லாமே எதுல வச்சிருக்கணும்? பரமனின் தொடர்புல வச்சிருக்கணும். அதுதான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? மனதளவிலும் உடல் அளவிலும் நம்மளோட சொற்கள் இருக்கு இல்லைங்க, இது எல்லாமே பகவானோட தொடர்புல இருக்கணும். ஆத்மாவும் பரமனோட தொடர்புல இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணணும்? அதுக்கான விஷயங்களை அவங்க என்ன பார்க்கணும்? அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனத்தை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். எந்த விதமான மெட்டீரியல் விஷயத்துக்கும் போகாம என்ன பண்ணணும்? ஜட விஷயங்களுக்கு போகாம அவங்க கட்டுப்படுத்த வேண்டும். உரிமை உணர்வுகளிலிருந்து ஆசைகளிலிருந்தும், ஆசைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி, ஏன்னா ஆசைப்படுறது இயல்பு, மனிதனோட இயல்பு. அப்போ அது மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸா இருந்தது அப்படின்னா அதுல இருந்து அவங்க என்ன பண்ணிருக்கணும்? அவங்க அதுல இருந்து விடுபட்டு இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 6.11 and 12. And 12. Yes. शुचौ देशे प्रतिष्ठाय स्थिरमासनमात्मनः
नात्युच्चितं नातिनीचं चैलाजिं कुशोत्तरं तत्रैकाग्रं मनः कृत्वा यतचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने युञ्ज्यात् योगमात्मविशुद्धये. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான்தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். பொதுவா நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா, தவம் செய்யறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தனிமையான இடம் தான் என்ன பண்ணாது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாது இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்க என்ன பண்ணுவாங்க, தர்பை புல்லை பரப்பிட்டு அது மேல வந்து மான்தோல் இல்லைன்னா புலித்தோல் ஏதாவது ஒண்ணு போட்டுட்டு அப்புறம் மென்மையான துணியால அதை வந்து மறைச்சு அது மேல என்ன பண்ணுவாங்க, அவங்க அமர்ந்து அவங்க தவம் பண்ணுவாங்க. இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல், ரொம்ப உயரமாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தாழ்ந்தும் இருக்கக்கூடாது, பாதுகாப்பின் அளவில, சரிங்களா. ஏன்னா உயரமா இருந்தா அதுவும் அவங்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பு இல்லாம இருக்கும், தாழ்வா இருந்தாலும் பாதுகாப்பு இல்லாம இருக்கும். அப்புறம் புனிதமான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும், சுத்தமான புனிதமான இடமா இருக்கும், செக்கட் பிளேஸ், அதாவது புனிதமான இடமா இருக்கணும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இது எதன் அடிப்படையில் நம்ம பார்க்கணும்னா ஆசனா, அதாவது 3வது இருக்கு இல்லைங்களா, 3வது ஸ்டெப், அந்த விஷயத்தை பத்தி நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மத்தஜி 6.15. युञ्जनेवं सदात्मानं योगी नियतमानसः शान्तिं निर्वाणपरमां मत्संस्थामधिगच्छति. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்கள் இது 3மே பகவானோட இருக்கும்போதுதான் அது சரணாகதின்றது அர்த்தமாகும், சரிங்களா. நம்மளோட உடல், பாடி ஆக்டிவிட்டிஸ் என்ன, அதுக்கப்புறம் மனம், நம்மளோட இதயம், அதுக்கப்புறம் செயல், நம்மளோட செயல்கள், அப்புறம் இது எல்லாமே எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட நம்ம படுத்தி இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி இதை வந்து எப்பயுமே வந்து என்னது, சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு வரும், அப்பப்போ ஆசைகள்லாம் வரும், அதுல இருந்து அவங்க என்ன பண்றாங்க, தன்னை விடுவிச்சுக்கிட்டு பகவான் மேலேயே பக்தி தொண்டு செய்யறாங்க. தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனத்துடன் பௌதிக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். யார் ஒருத்தங்க இந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களால பகவானோட லோகத்தை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 6.16. नात्यश्नतस्तु योगोऽस्ति न चैकान्तमनश्नतः न चाति स्वप्नशीलस्य जाग्रतो नैव चार्जुन. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்ணுகிறானோ, சாப்பாடும் வந்து ஒரு சரியான அளவுல இருக்கணும், நம்மளுக்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ரெஃப்ரெஷிங்கா இருக்கணுமே தவிர ரொம்ப என்னது ஓவரா அது வந்து நம்மளுக்கு என்ன பண்ணிடக்கூடாது, செரிமானம் இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு அந்த சாப்பாடு நம்ம எடுத்துக்க கூடாது. அப்ப அதுவும் ஒரு சரியான அளவுகள் நம்ம எடுத்துக்கணும். அதுதான் இங்கேயும் பார்க்கணும். எவனொருவன் மிக அதிகமாக மிக குறைவாக சாப்பிட்டா உடம்புல தெம்பே இருக்காது இல்லைங்களா. அப்ப சக்தியே இல்லாதப்ப நம்மளால நம்மளோட செயல்களை ஒழுங்கா செய்ய முடியாது, அப்ப தவத்தையும் நம்மளால ஒழுங்கா பண்ண முடியாது. அப்போ உணவுன்றது அளவானதா எடுத்துக்கணும். மிக அதிகமா அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, யார் ஒருத்தவங்க அதிகமா உறங்கினாலும் அது வந்து என்னது, யோகத்துக்கு வழிவகுக்காது. குறைவா உறங்கினாலும் அவங்களுக்கு யோகம் வந்து கிட்டாது. அதாவது என்னன்னா, குறைவா உறங்குனாங்க அப்படின்னாங்கன்னா, தூக்கம் வந்து கம்மியா இருந்ததுன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு மாதிரி தெளிவில்லாம இருக்கும் இல்லைங்களா. அப்ப அதுவுமே வந்து என்னது, மனத்தையும் இதையும் எல்லாத்தையும் பிரான் இது வாயு இதெல்லாம் வந்து அவங்களால என்ன பண்ண முடியாது, கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியாது. அப்போ மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. அப்போ உணவா இருக்கட்டும், தூக்கமா இருக்கட்டும், அதுவும் என்னது ஒரு சரியான அளவுல இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 6.17. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சாப்பாடு ஆகாரம்ன்றது பாதி வயிறு சாப்பாடு, பாதி வயிறு தண்ணீர் எடுத்துக்கணும், மிச்சம் வந்து காற்று. அப்படி இருந்தாதான் அது வந்து டைஜஷன் பண்றதுக்கு ஏதுவா இருக்கும், இடம் வந்து கரெக்டா இருக்கும். ஆனா முழுமையா நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த டைஜஷன் பண்றதுக்கு அதுக்கு ஏதுவா இருக்காதுங்களா, டைஜஸ்ட் சிஸ்டம்க்கு. அப்போ உணவுன்றதும் ஒரு சரியான அளவுல இருக்கணும். அதே மாதிரி உறக்கம்ன்றது ஒரு 6 மணி நேரத்துல இருந்து 7 மணி நேரம் வரைக்கும் அவ்வளவுதான் இருக்கணும். இது வந்து பொதுவா நமக்கு சொல்றது, யோகிகளுக்கு இன்னும் கொஞ்சமே குறைவாக இருக்கும். அதுக்கப்புறம் உழைத்தல், அவங்களே காப்பாத்திக்கிறதுக்குன்றதுக்கு எப்படியும் கொஞ்சம் உழைப்பு இருக்கும் இல்லைங்களா, அதையும் நெறிப்படுத்தி இருக்கணும். கேளிக்கைகள்,
இந்த சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ், மெட்டீரியல் ரெக்ரியேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம அவங்க என்ன பண்ணிருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்திருக்கணும். அப்போ உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இந்த நாளும் நல்லபடியா இருந்தது அப்படின்னாலே அவங்களுக்கு வாழ்க்கையில் என்ன இருக்காது, துன்பங்கள் இருக்காது. அது வந்து அவங்களுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 6.18 यदा विनियतं चित्तम् आत्मन्येवावतिष्ठते निःस्पृह सर्वकामेभ्यो युक्त इत्युच्यते तथा. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி, இது வந்து தாரணை, சரிங்களா? அப்போ மனம் வந்து இங்க கண்ட்ரோல்டா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை, ஏன்னா மனம் எப்பயும் ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? மனதிற்கும் செயல் உண்டு இல்லைங்களா? நம்ம உறங்கும் போதும் என்ன ஆகுது, நமக்கு கனவுகள்லாம் வருது. அப்போ அது எப்படி இருக்கும், அதுவும் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அப்போ அந்த செயல்களை மனம் வந்து என்ன நினைக்கணும் அப்படின்றதையும் நம்ம வந்து டிசைட் பண்ணணும். பகவான் மேல அதோட எண்ணம் முழுக்க அதை வச்சிருக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ், நம்மளோட ஃபேமிலியை பாத்துக்கிறது, அதுக்கப்புறம் நம்மளுக்கான விஷயங்களை செய்யறோம் இல்லைங்களா? அந்த அளவு மட்டும் இருந்தா போதும். எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம எல்லாத்துலயும் நம்ம என்கேஜ் பண்ணிக்கணும். அதிகப்படியா, அதாவது பகவானையும் மறந்துட்டு நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டிக்கும் விட்டுட்டு வேற விஷயங்கள்ல நம்ம போறோம் அப்படின்னாலே நம்ம என்ன பண்றோம், டைமை வேஸ்ட் பண்றோம், நம்ம திரும்பியும் இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளுக்கு வரோம் அப்படின்றதுதான் அர்த்தமாகுது. அப்ப மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 6.19 यथा दीपो निवातस्थो नेङ्क्ते सोपमा स्मृता योगिनो यत चित्तस्य युञ्जतो योगमात्मनः. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனத்தை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான் அப்படின்றத பார்க்கிறோம். இது வந்து தியானம், அதாவது 7வது நிலை. அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, காற்று வீசாத இடத்துல நம்ம விளக்கு ஏற்றி வச்சா அந்த தீபம் எப்படி இருக்கும், அசையாம முத்து மாதிரி எரியும் இல்லைங்களா? எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாம. அந்த அளவுக்கு மனம் எப்படி இருக்கணும், எந்த ஒரு தாக்கமும் இல்லாம பகவான் மேல நிலை பெற்று இருக்கிறது, சரிங்களா? அப்ப நம்மளோட சென்சஸும் கண்ட்ரோல்ல இருக்கும், மனதும் பகவான் மேல நிலை நிறுத்திருக்கும். அப்போ காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனத்தை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில், ஆத்மா மேல அவங்க என்ன பண்றாங்க, தியானம் பண்றாங்க, எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சமாதி நிலை, அது வந்து 6.20 to 23 வரைக்கும் இருக்கு ஸ்லோகங்கள். அதோட அர்த்தங்கள் என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்த்துடலாம். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விளக்கப்படுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ இத்தனை ப்ராசஸ் பாக்குறோம் இல்லைங்களா? யம நியம ஆசனா பிராணாயாம பிரத்யாகார தாரணா, அதுக்கப்புறம் தியானா, இது வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் சமாதி நிலைக்கு வரும்போது, ஏன்னா இது எல்லாத்துலயுமே அவங்க என்ன பண்றாங்க, ஒண்ணு ஒண்ணா வெளிப்புற பண்புகளை ஏத்துக்கிறாங்க, அப்புறம் வந்து உள்புற பண்புகள், அதுக்கப்புறம் வந்து உட்காரும் விதம் ஆசனம், அப்புறம் மூச்சையும் நிலைப்படுத்திடுறாங்க. பிரத்யாகாரத்துல சென்சஸையும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மெட்டீரியல் விஷயங்கள்ல இருந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்போ மெட்டீரியல் விஷயத்துக்கு போகாம பாத்துக்கிறாங்க. இது தாரணால மனதையும் என்ன பண்ணிடுறாங்க, பகவான் மேல நிலை நிறுத்திடுறாங்க இல்லைங்களா? அப்ப தியான நிலைன்னு வரும்போது அவங்களுக்கு இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸோட, அவங்களுக்கு மெட்டீரியல் விஷயத்தோட அவங்களுக்கு சம்பந்தம் இருக்காது. அப்போ சமாதி நிலையில எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனத்தால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனுடைய உள்திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். எல்லாராலையும் இதை உணர முடியும். இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையில் இருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கின்றான். இதான் நித்தியமானது. இந்த சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா? பகவானோட தன்னை சம்பந்தப்படுத்திருக்காங்க இல்லைங்களா? ஆத்மாவை அவங்களால உணர முடியுது இல்லைங்களா? அப்போ அதுதான் இருக்கலே, ஏன்னா அது ஆத்மா நித்தியமானது இல்லைங்களா? அப்போ அது என்ன ஆகுது, உயர்ந்த இன்பமா அவங்களுக்கு தெரியுது. அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. இந்த மாதிரி யார் இருக்காங்களோ, வெளிப்புற விஷயங்கள் மெட்டீரியல் விஷயத்துல இருந்து எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அவங்களால அதை என்ன பண்ண முடியும், அவங்களால அதை தாங்கிக்க முடியும் அப்படின்னு தான். எத்தகு நிலையில் அமைந்தவன்
மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. ஏன்னா அது எல்லாமே என்னது, சீசன் மாதிரி வரும் போகும், இன்பமும் துன்பமும் வரும் போகும். அப்ப எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க நிலை பெற்றிருக்காங்களோ சமாதி நிலையில, அவங்களால அதை வந்து ரொம்ப ஈஸியா அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதான் வந்து ஃபோக்கஸ்ன்றது பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து நம்ம நிலை நம்மளோட மனம் வந்து பகவான் மேல நிலை பெற்று இருக்கணும். சரிங்களா? அடுத்த ஸ்லோகம் பார்த்துடலாம். மாதாஜி 34 ஆ. 6.34 Yes. चञ्चलं हि मनः कृष्ण प्रमादि बलवदृढं तस्याहं निग्रहं मन्ये वायोरिव सुदुष्करम्. அர்ஜுனர் சொல்றாங்க, கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. மனத்தோட குவாலிட்டிஸ் ப்ராப்பர்ட்டிஸ் பத்தி சொல்றாங்க பாருங்க. மனம் அமைதியற்றது, எப்பயும் எதையோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கும். அதுவும் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்குற விஷயமா நினைக்கும் இல்லைங்களா? இல்லைன்னா ஏக்கத்தை கொடுக்கும். இந்த விஷயத்தை தான் மனம் வந்து நம்மளுக்கு அதிகப்படியா நம்மளுக்கு நினைவுக்கு கொண்டு வந்து கொடுக்குற விஷயமா இருக்கும். அப்ப குழப்பம் நிறைந்தது, சரி தப்பு தெரியாமலே பல விஷயத்துல நம்ம குழம்பி இருப்போம். அடங்காதது, அதெல்லாம் நினைக்காம இருக்கணும் நம்ம நினைச்சாலும் அது என்ன பண்ணிடும், அதுலயே தான் திரும்ப திரும்ப அந்த எண்ண அலைகளே தான் வந்துட்டு இருக்கும். சக்தி மிகுந்தது இல்லைங்களா? அப்போ மனதோட நிலைப்பாடுகளை இங்க அர்ஜுனர் சொல்றாங்க. வீசும் காற்றை அடக்குவதை விட மனத்தை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்றத அர்ஜுனன் சொல்றாங்க. அதாவது காற்றை கூட அடக்கிடுவேன், ஆனா மனதை என்னால கண் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்றத அர்ஜுனன் சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா அர்ஜுனன் எப்படி இருந்திருக்கிறாங்க, அவங்க அதாவது ஃபோக்கஸ்டா அவங்க நிறைய விஷயங்கள் அவங்க செஞ்சிருக்காங்க இல்லைங்களா? நம்ம வந்து பார்த்திருக்கோம். துரோணாச்சாரியர் பயிற்சி கொடுக்கும்போது அர்ஜுனரோட மனதுல என்ன தெரிஞ்சது, அந்த பறவையை பார்த்து அம்பு விடுங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணாங்க அவங்க, கரெக்டா பறவையோட கண்ணு மட்டும்தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி கரெக்டா அம்ப வந்து பறவையோட கண்ணை பார்த்து அவங்க வந்து விட்டாங்க இல்லைங்களா? அப்ப அந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டா உள்ளவங்க அர்ஜுனர். அதுக்கப்புறம் பாண்டவர்களும் பாத்தீங்கன்னா 12 ஆண்டுகள் வனவாசம் அப்படின்னும் போது அந்த வைராக்கியத்தோட அதை என்ன பண்ணாங்க, அவங்க நல்லபடியா அதை வந்து அவங்க வந்து ஃபோக்கஸ்டா அதை வந்து அவங்க முடிச்சாங்க இல்லைங்களா? அந்த 12 ஆண்டுகள் வனவாசத்தையும் அவங்க முழுமையா நல்லபடியா முடிச்சாங்க. அதுல எந்த ஒரு குறைபாடும் இல்லாத அளவுக்கு அவங்களோட ஃபோக்கஸ் இருந்தது. அதே மாதிரி அர்ஜுனர் வந்து திரௌபதி சுயம்வரம் அப்ப என்ன பண்ணணும் அவங்க, கீழ தெரியிற இந்த தண்ணீல வந்து கீழ உள்ள தண்ணீல மேல உள்ள அந்த மீனோட பிம்பம் தெரியும். அந்த தண்ணிய பார்த்து அந்த தண்ணீல உள்ள பிம்பத்த பார்த்து அவங்க என்ன பண்ணணும், அவங்க வந்து அம்பு எய்தணும். அதுவும் கண்ணாடி கூட கிடையாது, தண்ணி. தண்ணி ஏற்கனவே காத்துல என்ன பண்ணும், அலைப்பாயும் இல்லைங்களா? அந்த நீர்ல அவங்க என்ன பண்ணணும், மேல உள்ள மீனோட பிம்பத்த பார்த்து அவங்க வந்து அம்பு விடணும். அப்படியும் அவங்க என்ன பண்ணாங்க, அம்பு விட்டு அந்த அந்த போட்டியிலும் அவங்க ஜெயிச்சாங்க. அப்ப அர்ஜுனருக்கு எவ்வளவு ஃபோக்கஸ்டா இருப்பாங்க, எவ்வளவு வந்து கான்சென்ட்ரேட்டடா இருந்திருப்பாங்க. அவங்களோட மனம் வந்து எந்த அளவு பட்டவங்களா இருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட அர்ஜுனர் என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனத்தை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாதாஜி 6.30. श्रीभगवानुवाच असंशयं महाबाहो मनो दुर्निग्रहं चलम् अभ्यासेन तु कौन्तेय वैराग्येन च गुह्यते. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தின் மகனே, அமைதியற்ற மனத்தை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. பகவானும் என்ன சொல்றாங்க, கடினமானதுதான். அதாவது அர்ஜுனர் கேள்வி எல்லாம் நமக்காக கேட்டிருக்காங்க. பகவான் அர்ஜுனருக்கு சொன்ன பதில்கள் எல்லாம் நமக்காக பகவான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப அர்ஜுனர் வந்து மனதை கட்டுப்படுத்துறது சிரமம், அவ்வளோ ஃபோக்கஸ்டா உள்ளவங்களே என்ன சொல்லியிருக்காங்க, மனதை கட்டுப்படுத்துறது சிரமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம நார்மலா கலியுகத்துல அதுவும் ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாம் என்ன பண்ண முடியாது, அப்ப மனதை கட்டுப்படுத்துறதுன்றது சிரமமான ஒரு விஷயமா இருக்கும் இல்லைங்களா? அப்ப அர்ஜுனருக்கு பகவான் என்ன பதில் கொடுத்திருக்காங்களோ, என்ன உபதேசம் கொடுத்திருக்காங்களோ அதான் நமக்கும். அப்ப இததான் நம்மளும் எடுத்துக்கணும் நம்ம வாழ்க்கைக்கு. அப்போ பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, சந்தேகமின்றி மிகவும் கடினம், மனதை அடக்குவது என்பது சந்தேகமின்றி மிகவும் கடினமே, ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும் அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. பயிற்சி
நம்ம வந்து இப்ப ஸ்டாண்டிங் பண்றோம். பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி பண்ணணும். ஆனா ஆரம்பத்திலேயே வந்துடாது. அது நெறைய கொஞ்சம் சிலவங்களுக்கு வந்துரும். சிலவங்களுக்கு கொஞ்சம் காலகட்டங்கள் ஆகும். இல்லைங்களா? அப்போ பண் பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி பண்ணணும். ஆனா அது என்ன ஆகும்? அப்போதான் நெறைய விஷயங்கள் நம்மளுக்கு யோசனைகள்ல வரும். இல்லைங்களா? அப்போ பயிற்சி பண்ணிட்டே இருக்கணும். எப்போலாம் போகுதோ அப்போலாம் திருப்பி பகவான் மேல நிலைநிறுத்தணும். பகவான் மேல நிலைநிறுத்தணும். இதுவே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சிங்கா தான் இருக்கும். ஆனா அத பயிற்சி. பகவான் சொல்லிட்டாங்கல்ல, பயிற்சினாலும், பற்றின்மையாலும். இந்த பௌதீக பந்தத்துல நெறைய பற்றுதல் இல்லாத பாத்துக்கணும். ஏன்னா மனம் தான் என்ன பண்ணுது? டிசைர் ஆசைகள் எல்லாத்தையும் படுது இல்லைங்களா? அப்ப அந்த பற்றின்மையினாலும் இந்த 2 விஷயமும் நம்ம என்ன பண்ணணும்? ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணும்போது மனதை என்ன பண்ண முடியும்? எல்லாராலயும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் நமக்கு கொடுத்த அறிவுரை இது. அதுலயும் டிட்டர்மினன்ட்டா இருக்கணும். ஒரு தடவ, 2 தடவ செஞ்சுட்டு விட்டுட்டோம் அப்படின்னா, எனக்கு வரல அப்படின்ட்டுனா, அது என்ன ஆயிடும் நம்மளுக்கு? சாத்தியப்படாது. அதுல நம்ம எப்பயுமே எப்படி இருக்கணும்? உறுதியோட இருக்கணும் அந்த விஷயங்கள்ல. மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளியில நமக்கு எதிரிகள் அப்படிலாம் வந்து நம்ம நினைப்போம். ஆனா அப்படி கிடையாது. நமக்கு நம்ம மனமே தான் என்னது நெறைய விஷயங்கள்ல எதிரியாவும் இருக்கும். சில சமயங்கள் நண்பனாவும் இருக்கும். அப்படின்றத இங்க பார்க்கிறோம். மாதாஜி 6.41. प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वती समाः शुचीनां श्रीमतां गेहे योगभ्रष्टोऽभिजायते. இப்ப பாத்தீங்கன்னா, மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா அப்படின்றது இப்ப நம்ம கையில தான் இருக்கு. இப்ப நம்ம மனதை நல்லபடியில் நம்ம வந்து பழக்கப்படுத்தி, நம்ம நல்ல விஷயங்கள்ல நம்ம வந்து ஈடுபடுத்தணும் அப்படின்னா, அது நமக்கு நண்பன். அதே நம்ம மனதை கட்டுப்படுத்த முடியாம விட்டுட்டோம் அப்படின்னா, அது நமக்கு எதிரியா இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 6.41ல யோகாவில் வெற்றியை அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? இப்ப இந்த அஷ்டாங்க யோகா எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா? அதுல என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா இதுல என்ன ஒரு ஒரு டிராபேக் அப்படின்னு பார்த்தோம்னா, கஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல வந்து சென்சஸ கண்ட்ரோல் பண்ணணும். மனதையும் நம்ம வந்து என்ன பண்றோம்? அ கண்ட்ரோல் பண்றோம் இல்லைங்களா? அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது எல்லாமே என்னது ரொம்பவே ஆக்டிவான ஒரு விஷயம். எப்பயுமே ஆக்டிவா இருக்கிற விஷயங்கள். அப்ப இத நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது என்ன ஆயிடும்? அது ஓரளவு ஒரு ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் அது என்ன பண்ணிடும்? அது அதோட கண்ட்ரோல இழந்துடும். அதனால தான் பக்தி சேவை சிறந்தது. ஏன்னா பக்தியில வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றது இல்ல சென்சஸ. நம்ம சென்சஸ் எல்லாத்தையும் பகவான் மேல நம்ம பயன்படுத்துறோம். நல்லா சாப்பிடலாம், பகவானுக்கு பிரசாதமா குடுத்துட்டு. நல்ல பாடல்கள் கேட்கலாம், பகவானோட அ கீர்த்தனைகள் கேட்கலாம். அதுக்கப்புறம் பகவான பத்தின நெறைய விஷயங்கள கேட்கலாம். நல்ல விஷயங்கள நம்ம பேசலாம். பகவான பத்தி பேசலாம். ஹரிநாமத்த நம்ம உச்சரிக்கலாம். இந்த மாரி நம்மளோட சென்சஸ் எல்லாமே எப்படி இருக்கும் அதுல? என்கேஜ்டா இருக்கும். ஆக்டிவா இருக்கும். இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு அதுல வீழ்ச்சி அடையறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனா இந்த அஷ்டாங்க யோகத்துல என்ன ஒரு குறைபாடு, என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து அந்த ஸ்திரமா நம்மளால அதுல வந்து கண்ட்ரோல் பண்ணி இருக்கும்போது, நம்மளால அத எப்பயுமே நம்மளால அத ஃபாலோ பண்ண முடியாது இல்லைங்களா? அப்ப அந்த மாரி ஃபாலோ பண்ண முடியாம வீழ்ச்சி அடையறாங்க, வெற்றி அடைய முடியல அப்படின்னா, அவங்களோட இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பயுமே ஆத்ம பலம் அதிகமாகும். அஷ்டாங்க யோகத்துல ஆத்ம பலம் அதிகமாகும். மிஸ்டிக் பவர் நெறைய அவங்களுக்கு இப்ப பார்த்தீங்கன்னா, நெறைய இப்ப சித்தர்கள், அப்புறம் வந்து யோகிகள்லாம் பார்த்தீங்கன்னா, நெறைய அம் நெறைய விஷயங்கள் அசாதாரணமான விஷயங்கள்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க இல்லைங்களா? ஆ காத்துல இப்ப நடக்கிறது, தண்ணீர் மேல நடக்கிறது, அந்த மாரி விஷயங்கள்லாம் நம்ம நெறைய பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது? நம்மள மாரி அவங்களும் ஹியூமன் தான். ஆனா அவங்களுக்கு எப்படி கிடைக்குன்னா, மனதையும், சென்சஸையும் அவங்க கண்ட்ரோல் பண்றதுனால அவங்களுக்கு ஆத்ம பலம் அதிகமாகும். அதனால அவங்களுக்கு அந்த மிஸ்டிக் பவர்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். இல்லைங்களா? இதே நீங்க பாகவத்துல பார்த்தீங்கன்னா, நெறைய விஷயங்கள் நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இப்ப அந்த மாரி உள்ள விஷயத்துல அஷ்டாங்க யோகால வெற்றி அடைய தவறுறவங்களுக்கு என்ன ஆகும்? அவங்களோட இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா அவங்க எப்படியும் என்ன பண்ணியிருக்காங்க? அவங்களோட மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணி தியானத்துல ஈடுபட்டிருக்காங்க. சோ அவங்களுக்கு ஆத்ம பலம் அதிகமா இருந்திருக்கும். கண்டிப்பா அவங்களுக்கு நல்ல விஷயங்கள அவங்க செஞ்சிருக்காங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன என்ன அவங்களோட அ இலக்காகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்கங்கள் போவாங்க. புண்ணிய புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவிப்பாங்க. நல்ல சந்தோஷமா அவங்க வந்து என்ன இருப்பாங்க, சொர்க்கத்த அவங்க அடைய முடியும். அதுக்கப்புறம் அவங்க எப்படியும் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அந்த
அஷ்டாங்க யோகத்தை அவங்க வந்து ஃபாலோ பண்ணிருப்பாங்க. அந்த அளவு முடிஞ்ச உடனே என்ன அவங்க மறுபடியும் பிறப்பு எடுப்பாங்க. அப்ப எங்க பிறப்பு எடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தன் குடும்பத்தில் அவங்க பிறப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். எதுக்காக நல்லோரின் குடும்பத்தில், பெரும் செல்வந்தர் குடும்பத்தில்னா, மறுபடியும் அவங்களுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுக்கான எல்லா விதமான விஷயங்களும் அதுல அவங்களுக்கு கிடைக்கும். நல்லவங்களோட குடும்பத்துல பிறந்தா கண்டிப்பா டிவோஷனல் சர்வீஸ்ல அவங்களுக்கு எந்த தடங்களும் ஏற்படாது. பெரும் செல்வந்தர் குடும்பத்துல பிறந்தாலும் அவங்களால என்ன பண்ண முடியும்? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுல அவங்களால முழுமையா அவங்கள ஈடுபடுத்திக்க முடியும் இல்லைங்களா? அப்ப நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் அவங்க பிறப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 6.42. अथवा योगिनामेव कुले भवति धीमताम् एतद्विदुर्लभतरं लोके जन्म यदीदृशम्. அல்ல இப்ப யோகால வெற்றி அடைய தவறும் ஒருவன் இலக்கு. அதுல 2வது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலவங்க கொஞ்ச காலத்துல அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க ஃபால் டவுன் ஆயிடுவாங்க. சரிங்களா? சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப காலம் அஷ்டாங்க யோகம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அத வந்து கன்டின்யூ பண்ண முடியாம அவங்க வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. அப்ப அந்த மாரி உள்ளவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தா, நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்த விளங்கும் ஆன்மீகவாதிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. ஆன்மீகவாதிகளின் குடும்பத்தில், சரிங்களா? அதாவது ஏற்கனவே டிவோஷனல் சர்வீஸ்ல ரொம்ப நல்லா ஈடுபட்டு இருப்பாங்க. அவங்களோட குடும்பத்துல அவங்க பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிகவும் அரியதானதாகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நீண்ட காலம் பயிற்சி பண்ணி அதுல அவங்க வெற்றி அடையாம போகும்போது அவங்களுக்கு ஆன்மீகவாதிகளின் குடும்பத்துல அவங்களுக்கு பிறப்பு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பிறவின்றது இருக்கிறதுல என்னது மிகவும் அரிதானது அப்படின்றத பகவான் நமக்கு சொல்லியிருக்காங்க. மத்தஜி 6.47. योगिनामपि सर्वेषां मतगतेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः. ॐ तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे आत्मसंयमयोगो नाम षष्ठोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. மேலும் இப்ப பாத்தீங்கன்னா 6.47ல மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன், ஃபெய்த் ரொம்பவே முக்கியம். பகவான் மேல நமக்கு நம்பிக்கை ஏற்படணும்னா நம்ம நிறைய பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு பகவான் மேல நம்பிக்கை ஏற்படும். அவங்க எப்படிலாம் பக்தர்கள் கிட்ட இருக்காங்க, எப்படிலாம் அவங்க இந்த உலகத்தை வந்து படைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க நம்மளோட ஸ்கிரிப்சஸ், வேதம், உபனிஷத்கள், புராணங்கள் இதெல்லாம் தெரிய தெரிய நமக்கு பகவான் மேல நம்பிக்கை ஏற்படும். அப்போ எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எப்பொழுதும் பகவான் மேல மனதை நிறுத்தி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகிறானோ, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அன்போட செய்யணும். டிவோஷனல் சர்வீஸ கடமையா செய்யாம நம்ம எப்படி இருக்கணும், அன்போட செய்யணும். அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். அப்ப யாரு உயர்ந்தவங்க? பக்தி தொண்டு பண்றவங்க. பகவானை எப்பயும் அவங்க என்ன பண்ணணும், பகவானை தன்னுள் அதாவது எப்பயுமே அவங்க பகவானை நினைச்சுக்கிட்டு தன்னோட கடமைகளை அவங்க செய்யணும். எப்பயுமே நம்ம சாண்டிங் பண்ணிக்கிட்டே நம்ம எல்லா காரியங்களும் நம்ம செய்ய செய்ய பகவான் நம்ம என்ன பண்றோம், என் நாமத்திலே என்னது பகவான் வந்து இருக்காங்க அப்படின்றதான் அர்த்தமாகுது. நம்ம வந்து இப்ப பகவான் வந்து கிருஷ்ணா, ராமா அப்படின்னு சொல்லும்போது அந்த நாமத்திலே யார் இருக்காங்க, பகவான் இருக்காங்க. அப்போ அந்த நாமத்தை, ஹரிநாமத்தை சொல்லும்போது நமக்கு என்ன ஆகும், பகவான் மேல எப்பயுமே நம்மளுக்கு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பக்தி தொண்டு, அதுக்கப்புறம் செய்யற நம்ம எந்த ஒரு செயலையும் பகவானுக்காக செய்யும்போது முழுமை அடையுது. சரிங்களா? அப்போ யார் ஒருத்தவங்க இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களோ அவங்க எனக்கு மிகவும் அவங்கதான் என்னது நெருங்கியவனும் மிகவும் உயர்ந்தவனும் ஆவான் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. இதுதான் நம்ம 6th சாப்டர்ல பார்க்கிறோம். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம யோகா லேடர் அப்படின்றது இதுதான். கர்ம யோகா, அதாவது செயல்கள் மூலியமா பகவான திருப்தி பண்றது. ஞான யோகம் ஞானத்தின் மூலியமா, அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகம் தியானத்தின் மூலியமா, பக்தி யோகம் தான் இருக்கிறதுலே சிறந்தது, பக்தி சேவை. கர்ம யோகால என்ன இருக்கு, செயல்கள் இருக்கு. பக்தி யோகாவிலையும் செயல்கள் இருக்கு இல்லைங்களா? ஏன்னா நம்ம பகவானுக்கு சேவை செய்யறோம். ஞான யோகம்ன்றது என்னது, பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது இல்லைங்களா? அப்போ அதுவும் பக்தி இல்ல. பக்தி நம்ம யாருக்கு பண்றோம், பகவானுக்கு பண்றோம். அதுவும் அதுல அடங்கிடுது. அஷ்டாங்க யோகத்துல என்ன பண்றோம், மனதையும் சென்சையும் கண்ட்ரோல் பண்றோம். இதுல பக்தி யோகத்துல மனதை பகவான் மேல் நிறுத்தி பகவானுக்கு பக்தி சேவை செய்யறோம். நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையும் பகவானுக்காக நம்ம பயன்படுத்துறோம். அப்போ இது எல்லாமே எதுல இருக்கு, பக்தி யோகத்துல இருக்கு. பக்தி யோகம் தான் இருக்கிறதுலே சிறந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
சத்தியுகத்துல இப்ப பாத்தீங்கன்னா ஒரு யுகத்துக்கும் ஒரு பிரிஸ்கிரைப் டியூட்டி இருக்கு. அதுல சத்தியுகத்துல பாத்தீங்கன்னா விஷ்ணுவை பற்றிய தியான நிலை. அதாவது இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த மெடிடேஷன் தான் வந்து சத்தியுகத்துல பிரிஸ்கிரைப் டியூட்டி. நமக்கு இப்ப கலியுகத்துல நம்மள என்னது ரொம்ப ஃபார்ச்சுனேட் உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துல. என்னன்னா நம்மளுக்கு தியானம் பண்ண வேண்டாம். நம்ம என்ன பண்ணணும், பகவான நம்ம நாமத்தை உச்சரிச்சாலே இவங்க தியானம் பண்ணும்போது என்ன அவங்களுக்கு பலன் கிடைக்குதோ அது நமக்கு பகவான் நாமத்தை சொல்லும்போது நமக்கு கிடைச்சிடும். சரிங்களா? அப்ப சத்தியுகத்துல விஷ்ணுவை பற்றிய தியானம் அதுதான். ஏன்னா அவங்களுக்கு 1,00,000 ஆண்டுகள் கால அளவு. அதுல அவங்க என்ன பண்ணணும், தியானம் பண்ணணும். அதே திரேதாயுகத்துல விலையுயர்ந்த யாகங்களே செய்யணும் அப்படின்னு அதுதான் அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டி. யாகங்கள் செஞ்சு அவங்க பகவானை திருப்தி பண்ணணும். அதே துவாபர யுகத்துல விரிவான கோயில் வழிபாடு. கோயில் வழிபாட ரொம்பவே எலாபரேட்டா ரொம்ப விரிவா பண்ணுவாங்க. அதே மாதிரி வீட்லயும் அவங்க என்ன பண்ணணும், கோயில் வழிபாடு மாதிரி அவங்க வீட்லயும் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். இது எங்க கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பாகவதத்துல 12th canto 3rd சாப்டர்ல 52nd ஸ்லோகால இந்த விஷயங்கள் நம்ம பார்க்க முடியும். கலியுகத்துல இறைவனின் பெயர்களை உச்சரிக்கவும். பகவானோட நாமத்தை சொன்னாலே இந்த யுகங்கள்ல இவங்க இதெல்லாம் செஞ்சு இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா? ஆனா அதே மாதிரி அவங்களுக்கு அந்த கால அளவு இப்ப திரேதாயுகத்துல அவங்களுக்கு 10,000 ஆண்டுகள் கால அளவு, துவாபர யுகத்துல 1000 ஆண்டுகள் அவங்களுக்கு லைஃப் ஸ்பேன். ஆனா கலியுகத்துல 100 வருடங்கள். அதுல நம்மளால அவ்வளவு விஷயங்கள் செய்ய முடியாது. ஆனா அதுல செய்யற பலன்கள் நம்மளுக்கு பகவானோட நாமத்தை. அதனாலதான் ஹரிநாம சங்கீர்த்தனத்தை எப்பயும் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். டைமை வேஸ்ட் பண்ணவே கூடாது. எந்நேரமும் நம்ம என்ன பண்ணணும், பகவான் நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப பக்தி தொண்டு, பக்தி யோகா தான் இருக்கலே ரொம்ப ஈஸியானது. கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், அதுக்கப்புறம் பக்தி யோகம் இப்படி போறது படிக்கட்டுல ஏறி பகவானை நம்ம வந்து அடையிற மாதிரி. அதான் வந்து பக்தி யோகம் பண்றது நேர லிஃப்ட்ல நம்ம வந்து இலக்கு அடையிற மாதிரி. சரிங்களா? அதுக்கப்புறம் ஜபம் சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும், நாம ஜபத்தை பண்ணணும். கலிகாலத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி அப்படின்றத பார்க்கிறோம். இது இப்போ பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம பார்த்துட்டோம். அதுக்கான வேத குறிப்புகள் இருக்கணும் இல்லைங்களா? ரெஃபரன்ஸ் நம்மளுக்கு தேவைப்படும். ஏன்னா எப்பயுமே யாரோ ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அது ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படின்ற பட்சத்துல சாண்டிங் தான் வந்து கலிகாலத்துல பிரிஸ்கிரைப் டியூட்டி அப்படின்றது நிறைய வேத நூல்களை நம்ம வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அந்த வேத குறிப்புகள் தான் என்னென்னன்றதை நம்ம பார்க்கிறோம். ஃபார் சாண்டிங் த ஹோலி நேம் ஆஃப் த லார்ட் அது வந்து எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். माताजी ललिता माताजी ओके படிக்கட்டா? படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. इति षोडशकं नाम कलिकल्मषनाशनं न तद्भरतरो उपायः सर्ववेदेषु दृश्यते इति षोडशं नाम कलिकल्मषनाशनं न तत्परभ्रतरो उपायः सर्ववेदेषु दृश्यते. ஹரே கிருஷ்ணா. அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதுன்றது கலிகாலத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிகவும் உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ண யஜுர் வேதத்தில் இருந்து சந்தாரண உபனிஷத். சரிங்களா? கலி சந்தாரண உபனிஷத் இதுதான் வந்து கலிகாலத்தோட நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த உபனிஷத்து நம்ம படிச்சோம்னா நம்மளுக்கு தெரிய வந்துடும். கலிகாலம் எப்படி இருக்கும், அதாவது 4,32,000 வருடங்கள் கலிகாலத்தோட டியூரேஷன் இல்லைங்களா? அந்த டியூரேஷன்ல என்னென்ன எப்படி எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த கலி சந்தாரண உபனிஷத்துல நம்ம படிச்சோம்னா நம்மளுக்கு தெரிய வந்துடும். அதுல இருக்கிற ஒரு விஷயம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது மட்டும்தான் இருக்கிறதுலே சிறந்தது இந்த கலிகாலத்துக்கு அப்படின்றது மேற்கொள் வேத குறிப்பா கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே சொல்லட்டா? அவசியம் மாதாஜி. हरेर् नाम वै केवलम कलौ नास्त्येव गतिर् अन्यथा. हरेर् नाम वै केवलम कलौ नास्त्येव गतिर् अन्यथा. சண்டை மற்றும் பாசாங்கத்தனமான இந்த யுகத்தில் கலியுகத்தில் என்ன இருக்கும், அதிகமா சண்டை போட விருப்பப்படுவாங்க, நிறைய சண்டை போடுறதுக்கு விருப்பப்படுவாங்க. பாசாங்கு அதுவும் வந்து அதிகமா இருக்கும். இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி
கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழியில்லை, வேறு வழியில்லை, வேறு வழியில்லை அப்படின்றத ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிலீலா 17.21 இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ கலி சந்தான உபனிஷத் படிச்சாலும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும் கலியுகம் எப்படி இருக்கும்ன்ற தாத்பரியம். அதே மாதிரி இங்கேயும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க பாருங்க, சண்டை மற்றும் பாசாங்கு நிறைந்த உலகம். அதனால இதெல்லாம் பார்த்து நம்ம பிரமிப்படையாம நம்ம என்ன பண்ணணும், ஏன்னா இப்படிதான் இருக்கும் கலிகாலம்ன்றது, தர்மம் வந்து சீர்குலைஞ்சுதான் இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த உபனிஷத்துக்கெல்லாம் படிச்சு தெரியும் போது நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்ப அதை பார்த்து பிரமிப்படையாம நம்ம என்ன பண்ணணும், நம்ம பகவானோட நாமத்தை உச்சரிச்சு நம்ம பகவானை நம்ம திருப்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 12.3.51 பாகவதம். कलेर्दोषनिधे राजन् अस्ति हेको महान् गुणः कीर्तनातेव कृष्णस्य मुक्तसंग परं व्रजेत्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பாகவதத்திலையும் கொடுத்திருக்காங்க என்ன, எந்த கேண்டோன்னு பாத்தீங்கன்னா 12th canto 3rd chapter 51 ஸ்லோகா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும், குறைபாடுகள் நிறைந்தது கலியுகம், சரிங்களா? இந்த கலிகாலத்துல இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்தில் இருந்து விடுபட்டு, பொருள் அடிமைத்தனம்ன்றது இந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். அதாவது பகவானோட ராஜ்யம், ஸ்பிரிச்சுவல் அபோர்டுக்கு உயர்த்தப்படலாம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ பாகவதத்திலயும் சொல்லியிருக்காங்க என்னன்னா, ஹரிநாமத்தை உச்சரிக்கிறதுனால இந்த ஜட உலகத்துல உள்ள பந்தங்கள்ல இருந்து விடுபட்டு பகவானோட லோகத்தை நம்ம அடைய முடியும். அதுவும் வந்து குறைபாடுள்ள கலியுகம். அதுல ஒரு நல்ல குணம் என்ன, நல்ல விஷயம் என்னன்னா, வெறும் பகவானோட நாமத்தை சொல்றதே நமக்கு முக்தியை கொடுக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். மாதாஜி 10.25 பகவத்கீதை. யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி அப்படின்ற ஸ்லோகம் படிக்கிறேன் 10:25. 10.25 महर्षीणां भृगुरहं गिरामस्मेकमक्षरं यज्ञानां जपयज्ञोऽस्मि स्थावराणां हिमालयः. हरे कृष्णा. கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் ஆவேன் அப்படின்றத பகவத்கீதையில 10th chapterல 25th ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பகவானோட பேரை உச்சரிக்கணும் அப்படின்றத அங்கேயும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்திய லீலை 20.16 படிக்கிறேன். नाम्नाम् आकारि बहुधा निज सर्वशक्तिस् तत्रार्पिता नियमिता स्मरणेन कालाः एतत्कृसितवा कृपा भगवान् मामापि दुर्दैवम् ईदृशम् इहा जनिनानुरागाः. हरे कृष्णा. என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை, உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள் மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது என்ன இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, பகவானோட பேர் திருநாமம் இருக்கு இல்லைங்களா, அது நிறைய உண்டு இல்லைங்களா, நிறைய. நம்ம இப்ப விஷ்ணு சஹஸ்ரநாமம் எடுத்துட்டு அதுல வந்து 1000 இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி லட்சம், அது மாதிரி நிறைய பகவானோட நாமங்கள் இருக்கு. அந்த நாமத்திலே பகவான் என்ன பண்ணிருக்காங்க, அவங்களோட சக்திகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. இப்ப பகவான் வேறு நாமம் வேறு அப்படின்றது கிடையாது. அப்ப நம்ம பகவான் நாமத்தை உச்சரிக்க நமக்கு என்ன ஆகும், நம்ம பகவானை நம்ம திருப்தி பண்ண முடியும். அதுவும் இல்லாம பகவானோட நாமத்தை இப்ப நம்ம ஒரு ஸ்லோகம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் பிரயத்தனை பண்ணணும் இல்லைங்களா. ஆனா பகவானோட நாமத்தை, கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்ற நாமத்தை நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுன்றது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம் இல்லைங்களா. அப்ப அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், பகவானோட நாமத்தை நம்ம நித்தியப்படி உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்திய லீலா 20.16 ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அஷ்டாங்க யோகா, இன்னைக்கு நம்ம பார்த்தது அஷ்டாங்க யோகா அத்தியாயம் 6 சுருக்கம் என்னன்னு பார்த்தலாம். அஷ்டாங்க யோகாவில்
சமபுத்திர் விவஷ்யதே அப்படின்றத நம்ம பார்த்தோம். அஷ்டாங்க யோகத்தின் நிலைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். 8 நிலைகள். ரகசிய சித்திதா அப்படின்றத அந்த ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்த்தோம். ஏன் மனத்தை கட்டுப்படுத்துங்கள், அதுதான் பகவான்கிட்ட அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, மனதை வந்து கட்டுப்படுத்த இயலாது. அப்ப பகவான் என்ன சொல்லுவாங்க, பயிற்சி, தகுந்த பயிற்சினாலும் பற்றுதலின்மையினாலும் மனதை கட்டுப்படுத்த முடியும்ன்றத நம்ம பார்த்தோம். அபியாசேனத்து கௌந்தேய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக தோல்வியுற்ற யோகின் இலக்கு என்ன அப்படின்றத சுச்சினாம் ஸ்மிருதினாம் கேஹே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகா அப்படின்றத யுக்த மனோ மதக அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வாஞ்சா கல்பதருபஷ கிருபா சிந்து பையவச்ச பதிதானம் பாவனி வைஷ்ணவ நமக. அனந்த கோடி வைஷ்ணவேந்திர ஜெய் ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.